நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு எந்தெந்த பகுதிகளுக்கானது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் கடந்த சில தினங்களாகவே பல மாவட்டங்களில் கனமழை கொட்டி வருகிறது. அந்த வகையில் கனமழை காரணமாக நாளை நீலகிரியில் உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் ஆகிய 4 தாலுகாவில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கேரளாவில் இடுக்கி, பாலக்காடு உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கோவா மாநிலத்தின் அனைத்து பள்ளிகள் மற்றும் கர்நாடகாவின் தக்ஷிண கன்னடாவில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக பல மாநிலங்களில் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளை நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் ஆகிய தாலுகாக்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. மேலும் கனமழையானது தொடரும் அப்படிங்கிற பட்சத்தில் மேலும் சில பகுதிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.